ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம வீட்டில் பழைய சாப்பாடு மீதி ஆயிடுச்சுன்னா அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு ட்ரிப்ஸு. ஸோ அந்த பழைய சாப்பாடு மீதி ஆயிடுச்சு, நேற்று நைட்டு சாப்பாடு. ஸோ அந்த சாப்பாடில் வந்து உப்பு, வரமிளகாத்தூள், கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா அதை கையில் பிசைஞ்சு சின்ன சின்னதாக இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இந்த சாப்பாடை வந்து நம்ம வெயிலில் நல்லா 2 நாள் காய வெட்டி எடுத்து எண்ணெயில் பொரித்து தயிர் சாதம், பருப்பு சாதம், ரச சாதம் இதிலெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். ஸோ இப்படி சாப்பிடும்போது நம்ம சாப்பாடும் வேஸ்ட் ஆகாது, நம்ம குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் 2 நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி சாப்பாடை வந்து வெயிலில் மீதியான சாப்பாடை வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுவும் உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து 2 நாளைக்கு முன்னாடி நான் சாப்பாடு மீதியானதை எடுத்து வெயிலில் நல்லா இந்த மாதிரி போட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பாடு யாரையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் இந்த வாழ்க வளமுடன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.